சித்திரகூடம். இயற்கை அரங்கேறி எழிற்கோல நடமாடி மயக்கும் பேரழகு வாய்த்த நிலையம் நான். மேகம் தவழ்ந்து வரும் மின்னல் இடையாடும் வேகத்துடன் இடியோ மனத்தாளம் பார்த்திடிக்கும். சூழ்கொண்ட மேகம் தள்ளாடி நெளிந்து வர மால் கொண்ட களிறு பிடியெனவே கை நீட்டும். பசுமை குடியிருக்கும், பரவி அழகிருக்கும், கசிவு நிறைந்திருக்கும், கட்டழகு நிலைத்திருக்கும். தூய்மை உறவாகும், துறவுள்ளம் நடமாடும், வாய்மை நிறைந்தாடும், வளங்கள் குவிந்தாடும். மேவிய வளத்தினிலே மேனி சிலுக்கின்றேன், தேவர் கைதொழும் சித்திர கூடம் நான். மண்ணை தொட்டாலும் மாப்புகழை தரும் கம்பன், என்னை தொட்ட பின்னே இளக்காரமாவேனா? விண்ணை இடிக்கின்ற மேம் புகழை பெற்று விட்டேன், மண்ணில் ஈடில்லா மனச்செருக்கில் மிதக்கின்றேன். வெண்விட்டு வந்த மேலோன் தந்தை சொல்லால் மண் விட்டு வந்து என் மடி அமர்ந்தான், நான் உயர்ந்தேன். தருமத்தை வாழ்விக்க தரை இறங்கி வந்தவனுக்கு அருமெத்தையாகி அகங்களித்தாடுகின்றேன். அழகு பேரெல்லையான இருவருமே, அழகு பேரெல்லை ஆன இருவருமே பழகிய நடமாடும் பெரும் பேறு செய்தவன் நான். மருங்கில்லா தேவி வசையில்லா தேவன், ஒருங்கே அழகுண்ண உளம் மகிழ்ந்து திளைத்தவன் நான். தேவியுடன் ஐயன் சிந்திய எழில் உரையில் மேவிய சங்கீத மேன்மை சுவைத்திருந்தேன். மேவிய மேன்மையிலே மேனி சிலுக்கின்றேன், தேவர் கைதொழும் சித்திர கூடம் நான். என்னிடம் வந்தான் எழில் கண்டான், என்னை தன் இடமாக்கி தங்கினான் தனி முதல்வன். என்னிடம் வந்தான் எழில் கண்டான், என்னை தன்னிடமாக்கி தங்கினான் தனி முதல்வன். தொண்டுக்கு பிறப்பெடுத்த தூய திருமேனி அண்ணனுக்கு சாலை அழகாய் அமைத்திட்டான். பாசமெனும் கால் நட்டு பந்தர் என அன்பை வைத்து நேசம் எனும் வேலிக்குள் நிறுத்தினான் சாலையினை. அண்ணல் கண்டான், ஆஹா என வியந்தான். என்று கற்றனை நீ இது போல் என்றான். தொண்டு செய்து அவன் மகிழ, தூய தம்பி செய்யும் தொண்டு கண்டு இவன் மகிழ, அவை கண்டு மகிழ்ந்தேன் நான். நாள்தோறும் தூய தொண்டும் நற்பண்பும் உறவாட, நாள்தோறும் பெரும் பேற்றை நான் பெற்று உயர்ந்திட்டேன். மேவிய பேற்றினிலே மேனி சிலுக்கின்றேன், தேவர் கைதொழும் சித்திர கூடம் நான். கைகேயி பெற்ற மகன் கடல் போன்ற படை தொடர, வையகம் அதிர வருகின்றான் என் எல்லை. தொட்டால் வெடிக்கும் சினவெடியாம் இலக்குவன், பட்டென்று வெடிக்கின்றான், பதறி துடிக்கிறான். வில்லெடுத்து சரமெடுத்து வேகத்துடன் கோபச் சொல்லெடுத்து வீசுகிறான் துடிப்பின் மறு உருவம். அண்ணன் பாசம் அவன் கண்ணை மறைக்கிறது, பின்னவன் பெருமை புலப்படாமல் மறைகிறது. பரதனை கொன்று பழிதீர்க்க துடிக்கும் உறவோன் செயல் கண்டு உயர்ந்தோன் சிரிக்கின்றான். முக்கோண பாச முக்கூடல் நடக்கிறது, அக்கூடச் சிறப்பின் அடியே நான் களமானேன். அக்கூடச் சிறப்பிற்கு அடியே நான் களமானேன். மேவிய சிறப்பினிலே மேனி சிலுக்கின்றேன்,
தேவர் கைதொழும் சித்திரகூடம் நான். அரசை பெற்ற மகன் ஐயையோ என பதறி துறக்கத் துடித்து தோன்றலிட வருகிறான். வேதனை திருமகள் விட்ட தூது என வந்து நாதனை தொழுகிறான், நானிலம் விழுகிறான். இலக்குவன் உடற்வளையில் எங்கேயோ போகிறான், கலக்கிய நெஞ்ச கடல் உள்ளே ஆழ்கிறான். சொல்லும் விழுந்தது, சினமும் விழுந்தது, வில்லும் விழுந்தது, கண்ணீரும் விழுந்தது. காட்சி மாற்றம் ஒரு கணத்தில் நிகழ்கிறது, மாட்சிமை பட்ட மன மாசு மறைகிறது. இத்தனையும் என்ற மேடையிலே நடக்கிறது, இத்தரையில் அதை எண்ணி உள்ளம் மகிழ்கிறது. மேவிய மகிழ்ச்சியிலே மேனி சிலிர்க்கின்றேன், தேவர் கைதொழும் சித்திரகூடம் நான். மண்ணுயர் தோழினான் மாப்புகள் தயரதன் வெண் அடைந்த செய்தி இங்கேதான் தெரிகிறது. நந்தா விளக்கனைய நாயகன் பிரிவறிந்து சிந்தாகுல ராமன் சத்தவன் போல் வீழ்ந்தார். துன்பம் துடைக்க வந்த தோன்றல் அங்கு கொண்ட துன்பத்தை கண்டேன் நான் துவண்டு நைந்திட்டீர். தம்பியர் தேற்ற தனிமண் அவர் தேற்ற வெம்பி நைகின்ற வேதனையை கண்டேன் நான். மேவிய வேதனையில் மேனி நடுங்குகின்றேன், தேவர் கைதொழும் சித்திரகூடம் நான். முறையின்றி பெற்ற முடி உரிமை அண்ணனுக்கு தருதற்கு துடிக்கிறான் செம்மையின் ஓர் ஆணி. எடுத்துக்கொள் அரசை என பரதன் கெஞ்சி நிற்க, எடுத்து நீ ஆள்க என ராமன் ஆணையிட, ஆட்சி போட்டி இங்கே அகம்புறமாய் நடக்கிறது. ஆட்சி மற்றவர்க்கே அளிக்கிறார் இருவருமே. நெறிகாக்க துடிக்கிறான் பரதன், தந்தை உரைகாக்க துடிக்கிறான் ராமன். அங்கே அரசாட்சி தூசாகி அரும் பண்பு வெல்கிறது. அறந்திரம்பா நெறி கண்டு அகம் பெரிதும் வியந்தேன் நான். மேவிய வியப்பினிலே மேனி சிரிக்கின்றேன், தேவர் கைதொழும் சித்திரகூடம் நான். முறை திரம்பா வகையாட்சி மூத்தவனுக்கு அளிப்பதற்காய் உரை செய்து பார்த்தான், உருகி அழுது நின்றான். ராமன் அசையவில்லை, பரதனோ அற வடிவாம் ராமன் அடித்தளம் இரண்டையும் வாங்கினான். அடித்தளம் முடித்தளம் முறையிற் சூடினான். அடித்தொண்ட நாய் இதற்கே ஆட்படுவேன் எனப் போனான். தமையன் பாதுகையை தலைமேலே தாங்கி அமைவுடன் ஆழ்தற்கு போன திறங்கண்டேன். நானறியா புது வியப்பில் நெஞ்செயர்ந்து போய்விட்டேன். வானறியா பெரும் புகழின் வள்ளலை வணங்கினேன் நான். மேவிய புகழினிலே மேனி சிலிர்க்கின்றேன், தேவர் கைதொழும் சித்திரகூடம் நான். என் களத்தில் நடந்த இணையில்லா நிகழ்ச்சிகளை சொன்னால் நாவினிக்கும் சிந்தையெல்லாம் தேன் ஊறும். ஆவேசம் எழுகிறது, அழிக்க துடிக்கிறது, பூவாக அதை மாற்றி பொறுமை சிரிக்கிறது. முன் கோபம் பொங்கி மூண்டு இங்கே எரிகிறது, பண்பாளன் அன்பு அதனை பக்குவமாய் அணைக்கிறது. தியாகத்தின் அறிமுகம் சிறப்பாக நடக்கிறது, வியாபித்து காவியம் முழுதும் கிடக்கிறது. அன்புக்கு முன்னாலே ஆட்சி பஞ்சாகிறது, பண்பு புகுந்த இடம் பரதன் என ஆகிறது. பாதுகை பரதன் தலைமையில் அமர்கிறது, தீதிலா நம்பியின் சிறப்பு அங்கே உயர்கிறது. அறம் இங்கே நிற்கிறது, அருமை பண்புகளின் திறம் இங்கே தெரிகிறது. செம்மை விளைகிறது, நட்பண்பு வல்லரசின் முக்கூட்டு மாநாடு சொற்கெட்டா புகழோடு சிறப்பாய் நடக்கிறது. எல்லா சிறப்புக்கும் களமாகி நின்றவன் நான், வள்ளற் பெருமானால் வளர்புகளை பெற்றவன் நான். என்னை போற்றுங்கள், என்றும் நினையுங்கள், மண்ணில் சித்திரகூடம் மனத்தில் இருத்துங்கள்.